பஸ் என்ன கூட பஸ் பஸ் என்ன கூட பஸ் பஸ் அவனை கொடுக்காது என்ன கூட பஸ் இருங்கடா பொறுமையா இருங்கடா எல்லாத்துக்கும் இருக்குது. ஐயா கடிச்சு கவரை என்ன திட்டு வர்றீங்க? சோறு என்கிட்ட இருக்கடா. சோரியா வாங்க கேட்டான் கவர் தான் வேணும். இதுல நாங்க முட்டை விட்டு விளையாட போறோமே. பேல போவா பேனு கிடைக்கிறா கொஞ்சம் பொறுக்கி விடுறான்னு சொன்னதுக்கு உடம்புல முடி இருந்தா தானே பேனு இருக்குன்னு சொல்லி மொத்தமா வச்சு விட்டான்டா. சரி நான் கிளம்புறேன். எங்க போற? அஜிச்சோ கேட்டான்டா. ஏண்டா போகுள்ளே எங்க போறேன்னு கேக்குறியா விளங்கம்மா? இந்த தரித்திர முடிச்ச வாயில நீ கேட்கணும். அதே மீறி நான் வெளில போகணும். திரும்ப வரக்குள்ள மூக்கு மோர உடச்சிட்டு வரணும். அதானே உன் பிளானு? டேய் சீக்கிரம் செலக்ட் பண்றா டைம் ஆகுது. செலக்ட் பண்ற இரு அவசரப்படாத. எல்லாம் நம்ம தின்னதாவே இருக்குதே புதுசா ஒண்ணு இல்லையே. ஆச்சல விட்டு நில்ல இதை வாங்கி கொடு நீ சாப்பிட்டு பாப்போம். எது இதுவா? ஆமா அதேதான். பீஜமுடு டான் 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 டான்